வீடு, கடை, தொழில் ஸ்தாபனங்கள், அனைத்து வகையான வியாபார ஸ்தலங்களுக்கான தனவசிய குடுவை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். மற்ற தனவசிய குடுவை மாதிரி இந்த குடுவை இருக்காது. இந்த குடுவையில் சேர்க்கக்கூடிய அருட்பொருட்கள் அனைத்துமே உயர்ந்த ஒரு மூலப்பொருட்களாகும். இந்த குடுவை வழக்கமாக தனவசியத்துக்கான மூலிகைகளை நாம் சேர்த்தோமானால் ஒரு 6 மாதத்துக்கு மட்டும்தான் மூலிகைகள் பலன் கொடுக்கும். அவ்வாறு இல்லாமல் வேறு வகையான மிக உயர்ந்த அருட்பொருட்களை கொண்டு இந்த குடுவையை நான் தயார் செய்து கொடுக்கிறேன். நீங்கள் இந்த குடுவையை ஒரு மண் வட்டிலில் பசுஞ்சாணம் கொண்டு பூசி காய வைத்து அந்த வட்டிலில் உங்கள் கைப்பிடியில் 3 கைப்பிடி அளவு நெல் பரப்பி வில்வம், மாவிலை, கருப்பு வெற்றிலை வைத்து அதற்கு மேல் இந்த கலசத்தை வைக்க வேண்டும். கலசத்தின் மீது ஒரு தட்டில் இந்த கலசத்திற்கு தகுந்த மாதிரியான அளவில் ஒரு தட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டில் கல்லுப்பை கொட்டி அந்த கல்லுப்புக்கு மேல் ஒரு எலுமிச்சை பழத்தை வைக்க வேண்டும். கூடவே ஒரு வெள்ளி அல்லது பித்தளை நாணயம் வைக்க வேண்டும். கல்லுப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் வாரம் ஒரு முறை மாற்றிக்கொள்ளுங்கள். கூடவே ஒரு 108 பித்தளை காயின்ஸ் 5 ரூபாய் காயின்ஸுகளை கொண்டு ஒலி எழுப்ப வேண்டும். குபேர பூஜையில் எவ்வாறு நாணயங்களை கொண்டு ஒலி எழுப்புகிறோமோ அதுபோல் இந்த நாணய சப்தத்திற்கு தனம் ஆகர்ஷணமாகும். தேவை என்றால் கூடுதல் பலன் கிடைக்க வேண்டும் என்றால் தனவசிய ஆகர்ஷண மந்திரம் கூட நீங்கள் ஜெபித்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை பௌர்ணமி தோறும் ஜபம் செய்து மல்லிகை பூவினால் குடுவைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஏனால் இந்த குடுவையில் தனவசியத்துக்கான எந்திரம் கூடவே மகாலட்சுமி எந்திரம் நான் வரைந்து இந்த குடுவையில் சேர்த்திருக்கிறேன். ஆகவே இந்த குடுவைக்கு நீங்கள் அர்ச்சனை செய்வது கூடுதல் பலனை கொடுக்கும். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நிரந்தரமான லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். வந்த பணமும் வீட்டில் தங்கும். அதோடு இல்லாமல் இந்த குடுவையுடன் நீங்கள் தன்வசியம் ராஜவசியம் செய்து கொண்டால் சர்வலோக வசியம் உண்டாகும். தனவசியம், ஜனவசியம், தொழில் வசியம், எல்லா வசியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். குடுவை தேவையுள்ளவர்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.